ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு டேஸ்ட் ஆஃப் அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எங்கள் ஊரில் மழை டைமில் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. மாடிக்கு போகும்போது பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் வீடியோவாக பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு வாரமாக மழை. சரி, இன்றைக்கி நின்றுச்சு மழைன்னு பார்த்தா திரும்ப காலையிலேருந்து செம்ம மழைங்க ஊரில். ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இது மதியான டைமாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மரத்துலேயே நிறைய தேங்காய் இருந்தது. அடித்த காற்றுல புயலில் எல்லாம் விழுந்துருச்சு கீழே. மரம் எல்லாமே நிறைய சாஞ்சு போய் கிடக்குதுங்க. இது ஃபுல்லாக அவ்வளோ தேங்காய் இருந்தது. பார்த்தா இப்போ ஒரு 10-15 தான் இருக்குது. நல்ல காற்றும் மழையுமா இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக மழை காலையிலேருந்து. புறாலாம் பாருங்கள், சாப்பாடு எல்லாமே இப்போ தான் வந்து எல்லாம் உட்காந்துருக்கு மாடியில். எல்லா பில்டிங் மேலேயும் புறாவும் காக்காவும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக செம மழை சென்னையில் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ உட்காந்துருக்கு. எல்லா பில்டிங் மேலேயும் நிறைய புறாவும் காக்காவும் தாங்க உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கு. பார்க்கவே அழகாக இருந்தது. அதான் சரி வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் ஆஃப் அம்மா சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் குக்கிங் வீடியோஸும் இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான மெத்தடில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுட் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். அழகாக இருக்குங்க. இந்த வீடியோவும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.